ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் பேக் டு மை சேனல். ஆஃப்டர் ஏ லாங் டைம் இன்றைக்கி ஒரு சூப்பரான விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன விலாக்னா பான்ஃபயர் நைட் இன் யூகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பான்ஃபயர்னால் என்ன, பான்ஃபயர் நைட் வந்து ஏன் செலிப்ரேட் பண்ணுறாங்க, எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பான்ஃபயர் நைட்டை வந்து கேய் ஃபேக்ஸ் நைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கேய் ஃபேக்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு பர்சன். இந்த ஃபெஸ்டிவலை வந்து எப்போ செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னா ஆன் நவம்பர் இன் எவ்ரி இயர் இன் யூகே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது ஏன் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா 1605 நடந்த கன் பவுடர் பிளாட், அதாவது வெடிமருந்து சதித்திட்டத்தோட தோல்வியை கொண்டாடுற நாளாக தான் இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது எப்போல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னா உருவ பொம்மையை எரிக்கிறது, ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணுறது, இல்லை வந்து தீ மூட்டி செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம எப்படி போகியை வந்து கொண்டாடுறோமோ அதே போல் இவங்க வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த ஃபேக்ஸ் அப்படிங்கிறவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே யாக் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான். ஃபேக்ஸ் 8 வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து இறந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷ் கேத்தலிக்ஸாக வந்து மாறுறாங்க. அவங்க மாறுறது இல்லாமல் ஃபேக்ஸும் வந்து இங்கிலீஷ் கேத்தலிக்ஸாக மாற்றப்படுறாங்க. அவங்க அப்படியே வளர்கிறாங்க. கெய்ஃபேக்ஸ் உட்பட இங்கிலீஷ் கேத்தலிக்ஸ் குரூப் எல்லோரும் சேர்ந்து நவம்பர் 5, 1605 அன்னைக்கு பார்லிமெண்ட்டை வெடிவைக்க செஞ்சு புரொட்டஸ்டன்ட் கிங் ஜேம்ஸ் I படிக்கொலை செய்ய திட்டமிடுறாங்க. ஆனால் அது தோல்வியுற்ற முயற்சியாக ஆயிடுது. அந்த கைஃபேக்ஸ் கைது செய்யப்பட்டதுனால அதை ஒரு நினைவூட்டுற நாளாக இவங்க வந்து வருஷம் இதை வந்து ஃபயர் ஒர்க்லாம் பண்ணி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு உட்டெல்லாம் போட்டு வந்து எரிப்பாங்க, இன்னொரு சைடு வந்து ஃபயர் ஒர்க்கு போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னா ஒரு பப்ளிக் பிளேஸில், அந்த மாதிரி ப்ரைவேட் பார்க்கில், அந்த மாதிரி தான் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நிறையா இடங்களில் கூட நடக்கும். இது பார்த்திங்கன்னா நிறையா மரக்கட்டைகள், அதாவது ரொம்ப ஹைட்டாக வந்து அடுக்கி வச்சுருவாங்க. சுற்றிலும் வந்து எமர்ஜென்சி அந்த பேண்ட்லாம் வந்து போட்டுட்டு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி தான், அது யாரும் உள்ளெல்லாம் போகக்கூடாது. பார்த்திங்கன்னா அதை பற்ற வச்சுருவாங்க. அது என்னென்னா ஃபுல்லாக எரிஞ்சு இருந்தோ நீங்கள் பார்க்குறீங்க, அது ஃபுல்லாக எரிஞ்சு அந்த கீழே வரையும் வந்துடும். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு சைடு வந்துட்டு அது நடக்கும், ஒரு சைடு வந்துட்டு ஃபயர் ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போகும். இது எப்போ நடக்குன்னா ஈவினிங் டு நைட் அந்த டைமில் தான் நடக்கும். ஒரு 3 to 4 ஹார்ஸ் அந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டாகவே நடக்கும். இது பார்த்திங்கன்னா இதை பார்க்குறதுக்கு அந்த பிளேஸில் உள்ள எல்லாருமே கம்ப்ளீட்டாக வந்திருப்பாங்க. வின்டரு குளிர் அதனால் வராமல் இருப்போம், அப்படிலாம் யாரும் வராமல் இருக்க மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நான் கூட நினச்சேன் குழந்தைங்கள்லாம் வராங்களே அவங்களாம் ரொம்ப ஸ்கேராக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. குழந்தைங்களாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கிற பிளேஸ் வந்துட்டு ஒரு ப்ரைவேட்டாக வச்சுருந்தாங்க, அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா மாதிரி. அங்கே யாருமே வந்துட்டு அலோவ் பண்ணல, ஏன்னா ஃபயர் ஒர்க் நடக்கிறனால. ஸோ வந்துட்டு இது நம்ம தூரத்துலேருந்து பார்க்கலாம். ஆனால் அந்த உட்டு எரிஞ்சிட்டு இருந்த இடத்த பார்த்திங்கன்னா அங்கேயுமே வந்துட்டு அந்த எமர்ஜென்சி டேப்லாம் போட்டு அந்த ஒட்டியிருந்தாங்க, ரெஸ்ட்ரிக்டட் டேப் ஒட்டியிருந்தாங்க. அது வந்து எரிய என்ன ஆகுதுன்னா அது டவுன் ஆகிட்டே இருக்கவும் நிறைய பேர் வந்துட்டு அதை பிச்சுட்டு அது பக்கத்தில் போய் நின்னாங்க. ஏன்னா கொஞ்சம் வார்மாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் பக்கத்தில் போய் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த குளிர் எதுவுமே அவங்க பார்க்கவே இல்லை. நல்லா அந்த அவ்வளோ பெரிய ஃபயர் வந்து எரிஞ்சிட்ருக்கவும் அது ரொம்பவே. இதில் பார்த்திங்கன்னா அந்த ஃபயர் ஒர்க் வந்துட்டு பேக் டு பேக் அவங்க வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக வந்துட்டு அவங்க ஃபயர் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு பாக்ஸை இப்போ வந்து கொளுத்துறாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வெடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விடும், அப்படிலாம் இல்லை. பேக் டு பேக் ஒன்று பற்ற வச்சு நின்றுச்சுன்னா அடுத்தது வந்துட்டு டக்குன்னு வந்து பற்ற வச்சுட்டு எரிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஃபயர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து கண்டினியூஸாக வந்து இந்த ஃபயர் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாய்ஸாக தான் இருந்துச்சு. சில பேருக்கு மேலெல்லாம் கூட வந்து பட்டுச்சு. அது வந்து தவறுதலாக தான் நடந்தது அது. பட் வந்து ஆனால் ரொம்ப ஃபயர் ஒர்க்ஸ் வந்துட்டு சூப்பராக வந்து நடந்தது, செமையாக இருந்துச்சு. எல்லாருமே உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் வீடியோலாம் எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு எல்லாம் வந்துட்டு அந்த ரொம்ப சில் பண்ணிகிட்டு இருக்க டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா
லாஸ்ட்டாக அந்த பாக்ஸ் தான் லாஸ்ட்டு, நல்லா எல்லோரும் என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது இது ஃபினிஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா டிஜே பார்ட்டி ஒன்று நடந்தது. அங்கேயும் பார்த்திங்கன்னா பீப்புள் எல்லாருமே போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க. டிஜே வந்து டிஜே மியூசிக் போட்டுட்டு அவரும் வந்து நல்லா ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இவங்க பீப்புள் எல்லாருமே சேர்ந்துட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம திருவிழா அப்போ வந்து பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குமோ அதே போல் இங்கேயும் வந்து இந்த ஃபயர் ஒர்க்ஸ்க்காக வந்துட்டு 2-3 கடையெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் எப்படி இந்த திருவிழானாலே இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பொம்மை இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அதே மாதிரி இங்கேயும் இந்த குழந்தைங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறையா திங்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அந்த லைட்டிங்ஸு இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க குழந்தைங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. அதையும் வந்துட்டு பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்காக வாங்கி கொடுத்துட்டு எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஃபெஸ்டிவல் தான் இது. அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுக்கு எப்படி தீபாவளி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த பான்ஃபயர் நைட் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு ரொம்ப ரசித்து எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ பேர் இருக்காங்க. குளிர்னு கூட யாருமே பார்க்கவே இல்லை, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. ஆக்சுவலி வின்டர் டயத்துலலாம் வந்துட்டு ஈவினிங் 5க்கு மேலே 4-5க்கு மேலே வந்து யாருமே வெளியிலே வரமாட்டாங்க. ஆனால் இந்த ஃபெஸ்டிவலுக்காக எல்லாருமே வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஸோ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது முடிகிற டயத்தில் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸும் காப்ஸும் வந்து வந்துட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் நடக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாரையும் வந்துட்டு போக சொல்லி எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அப்படி தான் போச்சு. இது நல்லா இருந்தது. இது